வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்திய யூடியூப் வரலாற்றிலேயே முதல் முறையாக, அதாவது உலகத்திலேயே முதல் முறைன்னு சொல்லலாங்க. ஏன்னா நான் நிறைய தேடி பார்த்தேன், எதுவும் இந்த மாதிரி யாரும் பண்ணலை. ரியல் எஸ்டேட்டில் மோட்டர் vlogging பண்ண போகிறவங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோலையுமே சொல்லியிருக்கேன், பெருங்குளத்தூர்லேருந்து மப்பேடு வழியாக கேம்ப் ரோடுக்கு கனெக்ஷன் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு பேர் தாம்பரம் ஈஸ்டர்ன் பைபாஸ்ன்னு சொல்லிட்டு அது ஆல்ரெடி உள்ள ஒரு 1 கிலோமீட்டர் கம்ப்ளீட் ஆகிருக்குங்க. அதுதான் அங்கே தான் இப்போ நின்று நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன், கையில் காசு இருக்கும் போதே தாம்பரம் ஈஸ்டர்ன் பைபாஸ் பக்கம் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க, உங்களுக்கு நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டாக்குமெண்ட்ரி பண்ண போகிறோங்க. ஓகேங்களா, மோட்டர் vloggingலே டாக்குமெண்ட்ரி. 5-6 வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நீங்கள் பார்க்கணும் இல்லையா? வசந்த் அன்றைக்கே சொன்னானே நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கள்ல. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கூடுவாஞ்சேரியில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி எந்த அளவுக்கு அப்ரிஷியேஷன் ஆகியிருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதனால் ஆஸ் அ யூடியூபர் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸையும் நான் உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா? அது என்னோடய கடமை. நான் அன்றைக்கே சொன்னாங்க, நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு என்னால் ஒரு 5 வருஷம் கழித்து சொல்ல முடியும். அதனால தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணுறோம். ஒரு புதுவிதமான முயற்சி. இந்த வீடியோ நல்லா வியூஸ் போச்சு அப்படின்னா நான் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லையும், அதாவது ஆவடியில் டைட்டில் பார்க் வரதாக இருக்கட்டும், கூடுவாஞ்சேரி நெல்லிக்கு போகிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் கவர் பண்ணி வீடியோ போடலாம், எல்லாத்தையும் டாக்குமெண்ட்ரி பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குங்க. அதனால் சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா, உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் சாதிக்கணும்னு நினச்சா அவருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே சப்போர்ட்டை எனக்கும் தருவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் மோஸ்ட்லி எல்லாருமே ஐடியில் வேலை பார்க்குறவங்க, பிஸி ஷெடியூலில் இருக்கவங்க, வயசானவங்களாக இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ராடில் நிறைய பேர் இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே புட்டு வைக்கிறேன். கைஸ், என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் 4 டேஸ் முன்னாடியே மோட்டர் vlogging கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதாவது பைக்கில் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டேங்க. அப்பயும் இதே இடத்துல நின்று இன்ட்ரோ வீடியோ மேக் பண்ணேன். பட் நம்ம நேரம் வாய்ஸ் ஒழுங்காக ரெக்கார்ட் ஆகலை. அதனால் இப்போ உங்களுக்காண்டி மறுபடியும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஜேசிபி வச்சு மண்ணு கொட்டிகிட்டு இருக்காங்க. அதுதான் அந்த சவுண்டு கேட்டுட்டு இருக்கு. சரிங்களா, அதை பாருங்களேன். உங்களுக்கு நான் அந்த பழைய வீடியோ, அதாவது நான் அன்றைக்கி எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். உங்களுக்கு அந்தளவுக்கு ஒர்க் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மண்ணு கொட்டி உங்களுக்கு காம்பேக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த வீடியோவும் கம்பேரிசனுக்கு சைடில் போடுறேன், உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். கைஸ், பெருங்குளத்தூருக்கு புதுசாக பிரிட்ஜ் கட்டிகிட்டு இருக்காங்க. அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒன் சைடு டுவர்ட்ஸ் சென்னை போகிற ரூட்டில் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம டுவர்ட்ஸ் செங்கல்பட்டு ரூட்டில் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கீழே டிராஃபிக்கும் ரெடியூஸ் பண்ண மாதிரி இருக்கும்ல. ஏன்னா ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து எல்லாம் முடிச்சிட்டாங்க அந்த லெஃப்ட்டில் இருக்கிறது. இப்போ நம்ம போய் யூட்டன் பண்ணிவிட்டு வேறு வரணும். கைஸ், இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டுவர்ட்ஸ் தாம்பரம் போவோம் இல்லையா, அந்த ரூட்டுக்குள்ள பிரிட்ஜெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, தார் ரோட் போட்டாங்க. இப்போ இந்த பிரிட்ஜ் எதுக்கு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக் ரெடியூஸ் பண்ண மாதிரியும் ஆச்சு. இந்த பிரிட்ஜ் ஏறி லெஃப்ட் போனீங்க அப்படின்னா தாம்பரம் ஈஸ்டர்ன் பைபாஸுங்க. இப்போ நான் உங்களுக்கு அதை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு இந்த இதை ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பெருங்குளத்தூர் அந்த பஸ் ஸ்டாண்ட் சைடு இருக்கு இல்லையா, அதை கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சைடு ரெண்டுமே ஒரே டைமில் பண்ணோம் அப்படின்னா டிராஃபிக் ஆகிடும். கைஸ், அன்றைக்கி வீடியோ எடுக்கும் போதே சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்படி ஓப்பன் பண்ண போகிற மாதிரி தெரியுதுங்க. உங்களுக்கு ஒன் சைடு மட்டும் ஃபாஸ்ட்டாக ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி நான் அடுத்து 2 நாளில் போகிறேன், ஓப்பன் பண்ணிட்டாங்கங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த பிரிட்ஜ் மேலே நம்ம போயிட்டுருக்கிறது தான். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாம்பரம் சைடில் போகும்போது உங்களுக்கு டிராஃபிக் இல்லாமல் போகிடலாம். உங்களுக்கு இன்னும் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய ஒர்க் இருக்குது. பட் இருந்தாலும் ஒன் சைடு ஓப்பன் பண்ணியிருக்காங்கங்க. கைஸ், இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரிட்ஜில் ஏறி இறங்கி யூட்டர்ன் பண்ணணும்னு நினச்சோன்னா இந்த ஜங்ஷனில் கிளாஷ் ஆகுங்க. அதனால் யூட்டர்ன் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பிரிட்ஜுக்கு கீழே யூட்டர்ன் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியோட சேஃப்டிக்காண்டி தான் சொல்கிறேன். பார்த்து சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். பைக்கில் போகும்போது ஹெல்மெட் போட்டுக்கோங்க, காரில் போகும்போது சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இங்கே தாங்க யூட்டர்ன் எடுக்கணும். வந்துட்டோம். கைஸ், நீங்கள் சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா இப்படி தாங்க வரணும். இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டு தான் உங்களுக்கு அப்படியே வண்டலூரில் மாறுது. அதனால் இங்கே ஃபுல்லாக டிராஃபிக் ரெடியூஸ் ஆகிடும். இதை பாருங்கள், இப்போ பெருங்குளத்தூர் சிக்னல் வந்தாச்சு. இந்த லெஃப்ட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். பெருங்குளத்தூர் சிக்னல்லேருந்து லெஃப்ட்டுங்க. உங்களுக்கு இந்த ஸ்ரீராம் அப்பார்ட்மெண்ட்ஸ் கார்னரில் இருக்குது. இந்த பிரிட்ஜ் தான் உங்களுக்கு நான் காட்டுறேன் இல்லையா, மேலே ஓவல் ஷேப்பில் வருது. தாம்பரம் ஈஸ்டர்ன் பைபாஸ் பக்கம் திரும்பியாச்சுங்க.
இப்போ நம்ம அப்படியே போகலாம். இது வந்து மொத்தம் வந்து 8.8 கிலோமீட்டர்ஸ்க்குள்ள ப்ராஜெக்ட்டு. ஃபேஸ் 1ல் கிட்டத்தட்ட 4.2 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா கேம்ப் ரோட் சிக்னல்லேருந்து திருவஞ்சேரி மப்பேடு வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி கூட ஸ்கூல் பஸ் போகுது பாருங்கள், ஜியான் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். அந்த ஸ்கூல் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இன்னும் பேலன்ஸ் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் மட்டும் உள்ளே ஆல்ரெடி ரோடு கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டாங்க. அதையும் நம்ம அப்படியே பார்க்கலாம். அதுக்கு பக்கத்தில் தான் அந்த எஸ்எஸ்எம் நகர் இருக்குது, ஜிகேஎம் காலேஜ் இருக்குது, எஸ்எஸ்எம் ஸ்கூல் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களங்க, இந்த ரோடு இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதனால தான் எஸ்பெஷலி இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இப்போ ஸ்கூல் பஸ் பார்த்தீங்கன்னா ஆல்வின் ஸ்கூல் பஸ் போச்சு. அந்த கம்ப்ளீட் ஆகிருக்கு இல்லையா ஃபேஸ் 1ல், அந்த கம்ப்ளீட் ஆன ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரத் யூனிவர்சிட்டி இருக்குது, அப்புறம் பாரத் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது. இன்னும் ஃபேஸ் 2 இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. இப்போ தான் மறுபடியும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஆனால் அது கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா இங்கே ரேட்டு வேறு லெவலில் ஏறிடுங்க. அதனால தான் நான் இதை ஹைலைட் பண்ணி நான் ஒரு வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா ஒரு சில சைட்டில் எனக்கு தெரியும் 100% இது வரும்பா, 100% இதை சொன்னால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்கு அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்க லைஃப்பில் எதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு ஒரு சில சைட் இருக்கும் பார்த்தீங்களா. அதில் டாப் 1 நான் கண்டிப்பாக இதாங்க சொல்லுவேன். ஒரு சில சைட்ஸ் இருக்கலாம் இப்படி வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க தெரியுமா, அது வந்து நம்ம வர்றது வரைக்கும் உறுதி கிடையாதுங்க. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி உள்ள ஒரு கிலோமீட்டர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 4 கிலோமீட்டர் ஆல்ரெடி ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி இப்போ பாரத் யூனிவர்சிட்டி காலேஜ் கிட்டலாம் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு ரோடு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஸ்டிச்சு இவ்வளோ அகலமாக ரோடு வருதுங்க. இப்போ நீங்கள் மேலே போகிறோம் பாருங்களேன், அதான் பார்த்தீங்கன்னா பழைய ரோடு. இதான் பார்த்தீங்கன்னா பழைய ரோடுங்க. எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் வருது. 55D பஸ் போகுதுங்க கண்டிகை. பஸ்ஸுக்கே இதான் வழி பார்த்தீங்களா கைஸ். இந்த ரோடை பார்த்து வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஓகேங்களா. 55D போட்டு அழிச்சிருக்கு தாம்பரம் டு கண்டிகை. இப்போது ரோடு வந்து நம்ம தாம்பரம் ஈஸ்டர்ன் பைபாஸ் இப்படி தாங்க போகுது. இப்போ நான் போகிறேன் இல்லையா, இங்கே தான் உள்ளே ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆகிருக்கு. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். ஒர்க் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி நல்லா ஃபாஸ்ட்டாக போச்சுங்க. நானும் என்னடா இது இவ்வளோ டிஃப்ரென்ஸா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து இங்கே நின்று காமிக்கிறேங்க. அப்புறம் நம்ம அப்படி போய் சுற்றி வந்துட்டு நான் உங்களுக்கு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு ரொம்ப நேரம் சுற்றி வர மாதிரி தெரியும். இப்போ நான் நின்று அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். கைஸ் இதான் கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லாரி இந்த லொக்கேஷனை பார்த்து வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு அந்த சைடில் இப்போதைக்கு கனெக்டிவிட்டி கொடுக்காமல் அப்படி சுற்றி வர மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு அந்த கார் நிற்கிது இல்லையா, அதெல்லாம் அந்த இடத்துக்கு வந்து நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ ஒர்க்கும் நடந்துகிட்ருக்கு கைஸ். பொதுவாக பைபாஸ்னால் என்னங்க கான்செப்ட்டு, சிட்டிக்குள்ளே வராமல் சிட்டிக்குள்ளே டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அவுட்டர்லேயே பஸ் கொண்டு போகிறது, அவுட்டர்லேயே ஒரு ரோடு போடுறது, அதுதான் பார்த்தீங்கன்னா பைபாஸ். கரெக்டுங்களா. இப்போ மதுரவாயில் பைபாஸும் அப்படி தான் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு, அப்படி தான் ஒர்க் பண்ணிட்டு. இப்போ தாம்பரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீக் ஹவர்ஸில் செம க்ரௌட் ஆகிடும். தாம்பரம் அந்த ஃப்ளைஓவர் இருக்கு இல்லையா, அந்த பிரிட்ஜு, அந்த ஃப்ளைஓவரில் 1980, 1970ஸ்லாம் அங்கே ஒரு ரயில்வே கேட் இருந்துச்சான். அது ஒரு தனி கதை. இப்போ நம்ம அதுக்கு போக வேணாம். இப்போ சவுத் தமிழ்நாடு அந்த வழியாக வரக்கூடிய பஸ்ஸு, காரு, பைக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் போய் தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஈசிஆர் காரிடார், ஓஎம்ஆர், ஈசிஆர், வேளச்சேரி, மேடவாக்கம் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த ரோடு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தாம்பரமே போக தேவையில்லை, ஃபுல்லாக அவுட்டர்லேயே கொண்டு போயிடுவாங்க. அதுதான் இதோட கான்செப்ட்டுங்க, முக்கியமான கான்செப்ட். அதனால தான் இதுக்கு பேர் தாம்பரம் ஈஸ்டர்ன் பைபாஸ். இந்த ஸ்டிச்சும் ஒரு முக்கியமான ரூட்டு உங்களுக்கு. இப்போ நான் இங்கேருந்து தான் உங்களுக்கு பேசினேன். இந்த ஸ்டிச் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து நெடுங்குன்றம் வழியாக வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட்டை போய் கனெக்ட் ஆகும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸோட வில்லா ப்ராஜெக்ட் இருக்குது. உங்களுக்கு இந்த காரிடார்லையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம், ஒரு நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கும். இந்த விஷயம் தான் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எம் ஸ்கூலுங்க. உங்களுக்கு இந்த எஸ்எஸ்எம் ஸ்கூல் இருக்குது இல்லையா, அது வரைக்கும் பாருங்கள் பக்கத்தில். இந்த எஸ்எஸ்எம் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஜிகேஎம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஜிகேஎம் ஸ்கூலும் இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். இந்த சைடில் ரொம்ப ஃபேமஸான ஸ்கூல். என்ன சந்தோஷமாக போகிறாங்க.
சே கடவுளே என்ன ஒரு 10 வருஷம் முன்னாடி கொண்டு போப்பா. கைஸ் இதில் என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா, வசந்த் உங்களுக்கு குழந்தை இருக்கா, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்குறாங்கங்க. எனக்கு 21 வயசு தாங்க ஆகுது. பாவம் ஒரு சின்ன பையன்கிட்ட கேட்டால் என்ன பண்ணுவான் அவன்? எனக்கு சிரிப்பாக வருங்க கேட்கும்போது. கைஸ் இதோ வந்துட்டேன் பாருங்கள் பேசிக்கிட்டே ரோடுக்கு. இங்கே பாருங்கள் ரோடு நடுவில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கல்ல. நான் உங்களுக்கு அங்கே போய் காட்டுறேங்க. கைஸ் என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னோடய எஃபர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குங்க. கைஸ் இதை வந்தாச்சு. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு அங்கே தான் பைக்கை நிறுத்திட்டு உங்களுக்கு அங்கேருந்து காமிச்சேன். உங்களுக்கு தெளிவாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த கார் கூட இன்னும் இந்த ரெட் கலர் கார் இங்கே சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். உங்களுக்கு அந்த லாரி எல்லாமே அங்கே தான் இருக்குது. இப்போ இந்த சைட் பாருங்களேன், ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு ரோட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு கேப் இருக்கும். அதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக மாப்பேடு அந்த பாரத் யூனிவர்சிட்டி ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆகி இப்போ ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்க ரோடு. உங்களுக்கு இந்த ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க பில்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எம் அப்பார்ட்மெண்ட்ஸ். அப்புறம் உங்களுக்கு நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா கைஸ், இந்த லெஃப்ட்லேயும் உங்களுக்கு இந்த நெடுங்குன்றம் வழியாக பெரிய பெரிய கம்பெனிலாம் ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் அங்கே கூட இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். பெருங்குளத்தூர்லேருந்து லெஃப்ட் எடுத்து வரும்போது மொத்தம் 2 இடத்துல ரைட் திரும்புங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நெடுங்குன்றம் வழியாக வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட்டை போய் சென்றடையும். இன்னொரு ரைட் வந்து பார்த்திங்கன்னா ஜியான் இன்டர்நேஷனல் ஸ்கூல்லேருந்து ரைட் எடுக்குங்க. அது வந்து வெங்கம்பாக்கம் வழியாக வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட்டை போய் சென்றடையுங்க. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக ஒன்றுங்க, நம்ம திருவஞ்சேரி ஜங்ஷன் இருக்கு இல்லையா, அங்கேருந்தும் வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட்டுக்கு அகரம் தென் வழியாக கனெக்டிவிட்டி இருக்குங்க. இந்த 3 காரிடார்லேயும் நீங்கள் இந்த காரிடாரில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கும். அதனால தான் நான் அதை வந்து திருப்பி சொல்கிறேன். இவ்வளோ எஃபோர்ட் போட்டு உங்களுக்காண்டி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சொன்னாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் இருக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து கம்மி ரேட்டில் இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கும். இன்றைக்கி கூடுவாஞ்சேரிக்குள்ளே ஒரு 4 கிலோமீட்டர் போங்க. இன்றைக்கி ஆன் ரோட், அதாவது கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ஆன் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டோட ஸ்கொயர் ஃபீட் ரேட் எவ்வளோன்னு கேட்டுட்டு நீங்கள் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அங்கெல்லாம் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் 3,100 ருபீஸ் வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்கங்க. உங்களுக்கு கூடுவாஞ்சேரியும் பெஸ்ட்டு தாங்க, நான் அது ஒன்றும் குறை சொல்லலை. என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த தாம்பரம் ஈஸ்டர்ன் பைபாஸ் வந்து இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. ஆனால் இங்கே ரோடை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டில் இடம் கிடைக்காது. நான் உங்களுக்கு எந்த பிராண்டையும் நான் ஹைலைட் பண்ணி சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். நீங்களே தேடி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வாங்கிக்கோங்க. ஆனால் மறந்துடாதீங்க, இந்த காரிடாரை பேஸ் பண்ணி வாங்குங்க. அதை தாங்க நான் சொல்ல வரேன். இங்கே தான் மெட்ரோக்குள்ளே ப்ரொப்போசல் இருக்குது. பெருங்குளத்தூரில் மெட்ரோ ப்ரொப்போசல் இருக்குது, நீங்கள் விசாரிச்சு கூட பார்த்துக்கோங்க. பெருங்குளத்தூர் மெட்ரோ வந்துருச்சுன்னா உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு ஈஸியாக கனெக்டிவிட்டி இருக்கும். ஐடி காரிடாருக்கும் நீங்கள் ஈஸியாக போய்க்கலாம். ஆல்ரெடி சோழிங்கநல்லூர்லாம் ஒர்க் நடந்துகிட்ருக்குங்க. பேஸ் பண்ணி வாங்குங்க. உங்களுக்கு இந்த ரோட் இந்த காரிடாரை பேஸ் பண்ணி வைங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியிலேருந்து தான் யாரோ கால் பண்ணுறாங்க. சரி ஒரு நிமிஷம் இதை பேசிட்டு வந்துடுறேங்க. ஏன்னா அவங்க எனக்காண்டி கால் பண்ணுறாங்க, நான் உடனே அட்டன் பண்ணணும். எனக்கு பேசிட்டு வந்துடுறேன். வசந்த் எனக்கு ஒரு நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கணும், எனக்கு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு நான் ஒரு 2 வருஷம் கழித்து இந்தியாவுக்கு வந்துட்டு வீடு கட்டணும்பா அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கேருந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். இல்லை வசந்த் நான் ஆல்ரெடி இந்தியாவில் தான் இருக்கேன், என்னோடய குழந்தைங்களுக்கு என்னோடய பசங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை தர மாதிரி ஒரு லேண்டாக இருக்கணும், நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த காரிடாரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் ஒரே ஒரு இதை மட்டும் ஹைலைட் பண்ணி நான் சொல்லலைங்க, பொதுவாக சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தில் ஒருவர் சொல்லலாம் எப்படி சொல்லுவாங்க, மச்சான் இந்த சைடில் இன்வெஸ்ட் பண்ணி வைடா, அங்கிள் இந்த சைடில் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க அங்கிள், உங்களுக்கு நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கும். ஆனால் இந்த சைடில் இன்வெஸ்ட் பண்ணி வைங்கன்னா ஒரு தம்பி ஒரு அக்காட்ட சொல்லுவாங்க இல்லையா, அக்கா இந்த சைடில் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க உங்களுக்கு நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒருவனா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி தான் நான் வீடியோவும் கொண்டு போகணுன்னு நினச்சிட்ருக்கேன். கைஸ் இது எஸ்எஸ்எம் நகருக்கு நடுவில் போகுதுங்க இந்த ரோடு. பாருங்களேன், எஸ்எஸ்எம் அப்பார்ட்மெண்ட்ஸ் 2 பக்கமும் நடுவில் போகுது இந்த ரோடு. போங்க செல்லமே. உங்களுக்கு என்னோடய எஃபர்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறியான்னு கேட்டால் ஆமாங்க, மறுபடியும் சொல்லுவேன். சரிங்களா? இந்த பில்டிங் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ஜிகேஎம் இன்ஜினியரிங் காலேஜ் அண்ட் ஸ்கூல். ஒரு 5 வருஷம் கழித்து நானே வீடியோ போடுவேன். கைஸ் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அப்ரிஷியேஷன் ஆகிருக்கு. பிஃபோர் ஆஃப்டர்ன்ற கான்செப்ட் நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ கொண்டு போகிறாங்க. மொத்தம் இது வந்து 6 லைனுங்க. மொத்தம் இது வந்து 6 வே.
இது இருக்க பாருங்க, ஜிகேஎம் வித்யாஸ்ரம் சீனியர் செகண்டரி ஸ்கூல் சிபிஎஸ்சி. இது மெயின் ரோட்லேயே இருக்குது. பார்த்து வச்சுக்கோங்க, இன்னும் 5 வருஷம் கழிச்சு இந்த இடம்லாம் எந்த மாதிரி மாறப்போகுதுன்னு. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபேஸ் 2ல் பாதியாக கம்ப்ளீட் பண்ண ஒர்க்குங்க. உங்களுக்கு இங்கே வரைக்கும் ரோடு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து உங்களுக்கு நீங்கள் ஓரமாக போகிற மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு இந்த ரோடு அப்படியே இங்கேருந்து நான் உங்களுக்கு இப்போ ஒரு ஜங்ஷன் காமிக்கிறேன். அந்த ஜங்ஷனில் வந்து ஜாயிண்ட் ஆகும். சரிங்களா? திருவஞ்சேரி ஜங்ஷன். ஒரு சில பேர் திருவஞ்சேரி ஜங்ஷன் சொல்கிறாங்க, ஒரு சில பேர் மப்பேடு ஜங்ஷன் சொல்கிறாங்க. அந்த ஜங்ஷனில் வந்து சேருங்க. நியர் ஜியான் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். அப்படியே போகலாம். அன்னை அருள் பப்ளிக் ஸ்கூல் பஸ்ஸுங்க. கைஸ் இங்கே வீடியோலேயே பாருங்களேன், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த கடைங்கள்லாம் ஓரமாக உள்ளே கட்டியிருக்காங்க பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? அப்படியே உள்ளே தள்ளி இருக்குது. ரோடு வந்து இப்படி தாங்க வருது. நீங்கள் லெஃப்ட்லேயே பார்க்குறீங்க இல்லையா, எவ்வளோ இடம் காலியாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் வருது, அப்படியே வரும். கைஸ் இந்த ஜங்ஷனில் நின்று ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம மேலே தான் தப்பு, லெஃப்ட்டில் தான் போயிருக்கணும். ரைட்டில் வந்துட்டேன். கைஸ் இந்த இடத்துல ஒரே ஒரு ஷார்ட் ஸ்டோரி சொல்லிக்கிறேங்க, ஒரு நிமிஷம் எனக்காண்டி கேளுங்க. இந்த இடம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும் போது ஸ்டால் போடுவோங்க. நான் அப்போ வந்து ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நம்மளுக்கு அப்போலேருந்தே ரியல் எஸ்டேட்னா இன்ட்ரெஸ்ட்டு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். கன்ஸ்ட்ரக்ஷனில் எந்த ஃபீல்ட்னாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நம்மளுக்கு எடுத்து செய்வோம், அந்தளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இந்த இடத்துல வந்து நான் ஸ்டால் போட்டு இருந்தேங்க. வெயில் அடிக்கும் போதும் மழை அடிக்கும் போது நிற்கணும். மழை அடிச்சிச்சுன்னா சாரில் அடிக்கும். அதனால் இந்த போலீஸ் பூத்துக்குள்ளே வந்து நின்றுப்பேன். இப்போ வந்து கேட் போட்டாங்க போல். இந்த ஜங்ஷன் பார்த்துக்கோங்க. இப்போ லெஃப்ட்லேருந்து தான் நம்ம வந்தோங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து திருவஞ்சேரி ஜங்ஷன். உங்களுக்கு இந்த சைட்லேயும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த சைடு தான் பார்த்திங்கன்னா ஜியான் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இங்கேருந்து ஒரு 300 மீட்டர்ஸில் இருக்குது. ஸ்ரீ நிகேதன் ஸ்கூல் பஸ் வருது. இந்த ஸ்டிச்சு வந்து பார்த்திங்கன்னா வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடில் போய் ஜாயின் ஆகுங்க. அதனால் வந்து இந்த ஸ்டிச்சிலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். பட் இந்த ஸ்டிச்சில் நீங்கள் உள்ளே போக போக ஒரு 4 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போக போக ரேட்டு கொஞ்சம் வந்து கம்பேர் பண்ணி வாங்குங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ஒரு 800 மீட்டர்ஸ் தூரத்தில் ஒரு வில்லா ப்ராஜெக்ட் இருக்குங்க. உங்களுக்கு வெங்கம்பாக்கம் வழியாக வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட போய் சென்றடையக்கூடிய வழி இது. இப்போ வந்து நம்ம திருவஞ்சேரி ஜங்ஷனை போய் பார்க்கலாம். இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம். நிறைய இடத்துல நான் ஸ்டால் போட்டிருக்கோங்க. நான் ஸ்டால் போடும்போது கூடுவாஞ்சேரி நெல்லிக்கு பொருளில் ஒன்றுமே இருக்காது. கூடுவாஞ்சேரியிலையும் ஸ்டால் போட்டிருக்கோம், பொன்மாரில் ஸ்டால் போட்டிருக்கோம். லாரி போயிட்டு வரும் இல்லைங்க. அதனால் வீட்டுக்கு போயிட்டு துணி எடுத்து தொடச்சோன்னு பார்த்துக்கோங்க, துணியில் ஃபுல்லாக மண்ணாக இருக்கும். அந்தளவுக்கு டஸ்ட் இருக்கும். வெயில் மழை பெஞ்சா ஒதுங்க இடம் இருக்காது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா வித்யாலயா ஸ்கூல் பஸ் போகுது. வேலம்மாள் ஸ்கூல் பஸ் போகுது. கைஸ் இங்கே வந்துட்டோம். இதுதான் திருவஞ்சேரி ஜங்ஷன். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலியூர். இந்த லெஃப்ட் எடுத்திங்கன்னா இங்கேருந்து கேம்ப் ரோட் சிக்னல் வரும் ஒரு 4 கிலோமீட்டரில். சேனல் ப்ரோ இன்ஜினியர் வசந்த் ப்ரோ. ஓகே ப்ரோ, பார்ப்போம். பாய் ப்ரோ. கைஸ் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறாரு. ரொம்ப நல்ல மனுஷராக இருக்காதுங்க. கைஸ் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்த வழி. இந்த சைடு வந்து சேலியூர் இங்கேருந்து 4 கிலோமீட்டர்ஸ் வருங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பொன்மார், அகரம் தென் அந்த லொக்கேஷன்லாம் இருக்குது. உங்களுக்கு அகரம் தென்னில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். ஒரு நல்ல கம்மி ரேட்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிங்க, ஒரு 2800, 2900, 3000 இந்த அகரம் தென்னில் நீங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். உங்களுக்கு நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கும் அகரம் தென்லேயும். சரிங்களா? அகரம் தென், வெங்கம்பாக்கம், நெடுங்குன்றம் இந்த ஸ்டிச் அப்படியே கன்சிடர் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லா சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்கும் நன்றி. இப்போ நம்ம போகிறோம் இல்லையா, இதே ரோடு தாங்க நம்ம இப்போது பெருங்குளத்தூர் போய் ஜாயிண்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதுதான் ஜிஎஸ்டியிலேருந்து பக்கம். ஏன்னா அது வந்து பெருங்குளத்தூர்லேருந்து வருது. ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு இந்த சைடை விட அந்த சைடில் நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கும். அதாவது போட போகிற வழி உங்களுக்கு போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா. இதுக்குள்ளேயும் ஒரு லேண்ட் இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாரத் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், பாரத் லா காலேஜ். இது சாரி, லா காலேஜ். உங்களுக்கு அந்த சைடு வந்து இன்ஜினியரிங் வரும், அப்புறம் மெடிக்கலும் வரும். கைஸ் இந்த பேலஸ் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். இது வழியாக நீங்கள் மாடம்பாக்கம் அப்படியே கூட போய்க்கலாம். லெஃப்ட்டில் இருக்குது பாருங்கள், பாரத் மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது பாருங்கள். என்ன எல்லாம் குறுன்னு பார்க்குறாங்க.
சரி ஓகே guys, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை கேம்ப் ரோட் சிக்னல் உங்களுக்கு காமிச்சு முடிச்சுக்கலாமா? சரி வாங்க அப்படியே போயிடுவோம். இன்னும் இங்கேருந்து ஒரு 2 நிமிஷம் தாங்க. நிற்காம போகிறானுங்க. சிக்னலில் பார்த்து ஃபைன் அடித்தா தாங்க புத்தி வரும். ஆனால் வண்டி அவங்கள்தான் இருக்காது. பாவம் வண்டி கொடுத்தா தான் ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் காலேஜ் லைஃப்பில் சகஜம். என்னப்பா வசம் சொல்கிறேன்னு கேட்டால் ஆமாங்க, நானும் நிறைய இடத்துல இப்படி பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டு ஃபைனை கட்டியிருக்கான். கைஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்வின் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது ரைட்டில், ஓகேங்களா. ஜியான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் இருக்குது. ஜியான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலாக இன்டர்நேஷனல் ஸ்கூல்னு சொல்லி நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிடுறீங்க. மொத்தம் 2 ஸ்கூல் இருக்குது, சரிங்களா. பீக் ஹவரில் போடுற சிக்னலோட டைமிங்கு நார்மல் ஹவர்லேயும் போட்டால் எப்படிங்க? அதனால தான் நம்ம மக்களுக்கு பொறுமை தாங்க முடியாமல் கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. பாரத் தொழில்நுட்ப கல்லூரி மணி கோமிகா 4 ஆச்சுங்களா? காலையில் ஒரு 4-5 வீடியோ எடுத்தேங்க. அதெல்லாம் வரும் கூடிய சீக்கிரத்தில் நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம முக்கியமாக போகிறதே அந்த கேம்ப் ரோட் சிக்னலை உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுனால தான். காமிச்சிட்டு அதோட வீடியோ முடிச்சுக்கலாங்க, ரொம்பவும் பேச வேணாம், சரிங்களா. வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்களானே எனக்கு ஃபஸ்ட்டு தெரியல. ஏதோ என்னால் முடிஞ்ச எஃபர்ட் உங்களுக்கு தெளிவாக புரியணும் இல்லையா, அதனால தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணோம். நான் என்ஆர்ஐ அப்புறம் சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கே நிறைய ஒர்க் இருக்கும். குழந்தைங்கள பார்த்துக்கணும், லேடிஸ்க்கு வெளியில் தனியாக வர முடியாது, ஹஸ்பண்டுக்கு ஒர்க் இருக்கும், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருப்பாங்க. அதனால தான் நீங்களே வந்து பார்க்குற மாதிரி நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்குறதா இந்த வீடியோ நினச்சிக்கோங்க, சரிங்களா. கைஸ் இதை வந்துட்டோம் கேம்ப் ரோட் சிக்னல். வந்துட்டோம் பாருங்கள். இங்கே தான் உங்களுக்கு KFC இருக்குது, தலைப்பாக்கட்டு இருக்குது. இந்த லெஃப்ட்டில் போனால் தாம்பரம். இப்போ நம்ம ரைட்டில் இப்படியே போனோம் அப்படின்னா ஐடி காரிடார், ECR, OMR, மேடவாக்கம், பெரும்பாக்கம் எல்லாம் ஈஸியாக போயிடலாம். இந்த ரோடு கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு டிராஃபிக் இல்லாமல் இப்படியே ஷார்ட்கட்டில் வந்து போயிடலாம் இல்லையா. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு புதுவிதமான முயற்சிங்க. அதுக்காண்டியாவது உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி நம்ம சேனலுக்கு ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் வசந்த். பாய் கைஸ்.